Hi guys, welcome back to our channel. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது AAT Amazon Appliances தமிழ். நான் பிரசாந்த். எப்பவும் இன்னைக்கு ஒரு அன்பாக்சிங் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காம subscribe பண்ணுங்க. subscribe பண்றது மட்டும் இல்லாம பக்கத்துல பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. பெல் ஐகானை பிரஸ் பண்றது மூலமா சேனலோட வீடியோவை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். Hi guys, நாம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போற ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுதான் Prestige Kettle. Kettleங்கிறது என்னைக்குமே ஒரு வாட்டர் ஹீட்டிங் அந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் ஆகுதுதான். சம்மரில் என்ன கெட்டில் போகலான்னு சொல்லலாம். நான் இன்னைக்கு போட்டால் தான் நீங்கள் விண்டருக்குள்ள இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஸோ அதனால நான் இன்னைக்கு போகிற இந்த வீடியோவை மறக்காமல் பார்த்துருங்க நம்ம சேனலில் இந்த வீடியோவை. நெக்ஸ்ட் இந்த கெட்டில் வந்து என்ன பர்பஸ்னா ஒரு ஸ்டீல் கெட்டில். ஸோ இது பெட்டராகும் நான் ஃபீல் பண்ணேன். அதனால நீங்கள் ரிவ்யூ போகணும்னு நினச்சேன் கொண்டு வந்திருக்கேன். வாங்க ஃபஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸ் பண்ணால் இது என்னென்ன இருக்குங்கிறது பார்த்துடலாம். ஃபஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணலாம். அன்பாக்சிங் முடிஞ்சது. இப்போ அன்பாக்சிங்கில் என்னென்ன வந்துருக்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சொல்லணும்னா இதுதான் கெட்டிலோட ஜக்னு சொல்லுவாங்க. நான் அப்படிதான் சொல்லுவேன். ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஒரு லிட்டு. இந்த லிட்டு வந்து கிளாஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்து நீங்கள் கெட்டில் யூஸ் பண்ணும்போது உள்ள ஹீட் ஆகுதுலாம் நீங்கள் இதிலே பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து கிளாஸ் டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. இது ஒரு பெட்டர் ஆப்ஷன். நெக்ஸ்ட் பேஸ் யூனிட். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெக்கில் கனெக்டடாக ஒயர் வரும். பட் இந்த மாடல் வந்து அந்த மாதிரி கிடையாது. இந்த மாடலுக்கு ப்ளஸ்ஸே இதுதான். இதனால இந்த மாடலே நான் உங்களுக்கு அன்பாக்சிங் எடுத்துகிட்டு வந்து அதான் அடுத்து சொல்கிறேன். அடுத்து வேற வந்து பார்க்கலாம் அன்பாக்சிங். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு யூசர் மேனுவல். லாஸ்ட்டாக ஒரு வாரண்டி கார்டு. யூசர் மேனுவல் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. யூசர் மேனுவல் யூஸ் பண்ணுங்க. அப்போ உங்கள் ப்ராடக்ட் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கலாம். வாரண்டி கார்டு எனக்கு வில் கோர் ஸ்டாப்ல பண்ணுவீங்க. அப்போ தான் உங்களோட வாரண்டியில் எந்த இஷ்யூமே இருக்காது. நெக்ஸ்ட் இப்போ நம்ம உள்ள போகலாம். இந்த ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா. ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே கெட்டிலுங்கிறது வந்து இப்படி தான் வரும். கெட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து பேஸ் வேரியண்ட்டில் போனீங்கன்னா இதுலேயே அட்டாச்சபிளாக வரும் ஒயர். ஓகேங்களா. ஒயர் அட்டாச்சாக இருக்கும். நீங்கள் அப்படியே ப்ளக் பண்ணிட்டு அப்படியே இன்கேஸ் நீங்கள் ஹீட் ஆயிடுச்சுன்னா தண்ணி மறுபடியும் உள்ள ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் கான்செப்ட். சிம்பிளாக முடியும். பட் இந்த கெட்டில் அப்படி கிடையாது. இந்த கெட்டில் கொஞ்சம் ஸ்பெஷலான கெட்டில் தான். பேஸ் வேரியன்ட் கெட்டில் கிடையாது. கொஞ்சம் காஸ்ட்லி. பெரிய டிஃபரன்ஸ் ஆகுது. அது நல்ல கெட்டில். ஃபர்ஸ்ட் பேஸ் யூனிட்லேருந்து இருக்கும். இதுதான் பேஸ் யூனிட். இந்த பேஸ் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து டிஸ்டாச்சபிள் பேஸ் யூனிட்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் அதாவது ரிமூவல் பேஸ் யூனிட்டுங்க. சிம்பிளாக சொல்லணும்னா ஓகேங்களா. ரிமூவல் பேஸ் யூனிட். இந்த பேஸ் யூனிட் மேலே நீங்கள் இந்த ஜெக்கை வச்சிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகும். ஓகேங்களா. கனெக்ட் ஆனப்போ சூடாகும். இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இது 360 டிகிரி ரிமூவபிள் டிஸ்டாச்சபிள் பேஸ் யூனிட். ஸோ அப்படின்னு என்னன்னா நீங்கள் ஜெக் எடுத்துட்டு இப்படியே தான் வைக்கணுங்கிறது கிடையாது. இந்த ஜெக் எடுத்து திருப்பி வைக்கலாம். எப்படி வேணால் வைக்கலாம். கரெக்டாக செட் ஆகும். சம் பிராண்ட்ஸில் இது சம் மாடல்ஸில் வந்துருக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சு இங்கே வந்து பாக்ஸ் மாதிரி வந்துருக்கும். இது வந்து ரவுண்டாக இருக்கு இல்லையா பேஸ் யூனிட்ல. பாக்ஸ் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக பாக்ஸ் கரெக்டாக வச்சு தான் வைக்கணும் இல்லையா. இது ரவுண்ட். ஸோ ரவுண்டாக இருக்கிறதுனால 360 டிகிரி பேஸ் யூனிட் சொல்லுவாங்க பேர். ஈஸியாக நீங்கள் வச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து நம்ம கெட்டில் பற்றி பார்க்கலாம். இதுதான் கெட்டில். இந்த கெட்டில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். அந்த கெட்டில் தான் நிறையா இருக்குங்க. மற்றபடி யாராவது அதிகமாக ஸ்பெசிஃபிக் மாதிரி தரல. இது ஆன் ஆஃப் பட்டன் மேபி தெரிஞ்சிருக்கும். இது பட்டன்ஸ். ஓகேங்களா. அடுத்த திங் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து உங்களுக்கு எலிமெண்ட் தெரியுதா? எலிமெண்ட் தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதுக்கு பேர் தான் கன்சீல்டு எலிமெண்ட்னு சொல்லுவாங்க. அதை கெட்டில்ஸ்லாம் கன்சீல்டு எலிமெண்ட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து இந்த எலிமெண்ட் ரவுண்டாக தெரியும். அதில் அந்த தண்ணி நிற்கிறது அழுக்கு நினைச்சுன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் சால்வ் செய்யும். இது வந்து கன்சீல்டு எலிமெண்ட். கன்சீல்டு எலிமெண்ட் வந்து பிளாஸ்டிக்ல கொடுக்க முடியாது. ஸ்டீலில் கொடுக்கலாம். ஸோ இது ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்காங்க. தென் கன்சீல்டு எலிமெண்ட் சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஜெக் மாதிரி தெரியுது. இது ஒரு கெட்டில் மாதிரி உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா. யூசர் ஃப்ரெண்ட்லி. நெக்ஸ்ட் இங்கே ஒரு ஃபில்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தண்ணி போடுறதுல ஃபில்டர் மாதிரி. இன்கேஸ் ஏதாவது டேர்ட்டியாக இருந்துச்சுன்னா அது ஃபில்டர் ஆயிடும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபில்டர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1.7 லிட்டர் கெப்பாசிட்டி. கொஞ்சம் பெரிய கெட்டில் தான். மினி கெட்டில் கிடையாது. டிராவலிங் பர்பஸ்ல கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் இதோட லிட்டை பற்றி பார்க்கலாம். லிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே கிளாஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி சொல்லியிருந்தேன். ஸோ வந்து கிளாஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இன்கேஸ் சூடாச்சுன்னா அதை ஈஸியாக பார்த்துக்கலாம். இங்கே ஒரு வந்து ஒரு ஹேர் ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா நீங்கள் இன்கேஸ் இப்படி வந்து இப்படி க்ளோஸ் பண்ணிட்டு தண்ணி சூடு பண்ணி வச்சிட்டீங்க. தண்ணி சூடாயிருக்கு. ஓகேங்களா. அப்போ வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் தண்ணி சூடாயிடுச்சுங்கிறத? நீங்கள் வந்து ஒன்ஸ் எப்படி பார்த்துட்டு போகணும் இல்லையா. பட் இந்த ஹோல்ஸ் வழியாக உங்களுக்கு நீராக வெளியே வருமே. ஸோ ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக இந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் ப்ரெஷர் வந்து உள்ளே நிற்கக்கூடாது. அதுக்காக வந்து இந்த ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரெஷர் உள்ளே நின்றுச்சுன்னா இன்னும் ரிஸ்க் தான் உங்களுக்கு. ஸோ ப்ரெஷர் நிற்கக்கூடாதுக்காக கொடுத்துருக்காங்க இந்த ஹோல்ஸ். அவ்வளோ மேக்ஸிமம் சொல்லிடுறேன் நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே Prestige பிராண்டிங் இருக்குது. அதில் ஸ்கேல வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இண்டிகேட்டர் இருக்குது. இது வந்து பவர் இண்டிகேட்டர். பவர் ஆனில் இருக்கா ஆஃப் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது. வெரி சிம்பிள் மேட்டர். நெக்ஸ்ட் வாரண்டி வைஸ் போயிடலாம். வாரண்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 year வாரண்டி. கெட்டில்ஸ் மேபி எல்லாரும் 1 year வாரண்டி தான் தராங்க. ஏதோ ஒரு பிராண்ட் வேணால் 2 years வாரண்டி தரலாம். மேக்ஸிமம் 1 year வாரண்டி நான் பார்த்துருக்கேன். ஸோ 1 year வாரண்டி தராங்க கெட்டிலுக்கு. 1 yearல ஏதாவது கம்ப்ளைண்ட்னா நீங்கள் போய் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் போய் ரெடி பண்ணணும். டோர்ஸ்டப் வாரண்டி கிடையாது. டோர்ஸ்டப் வாரண்டி கெட்டிலுக்குலாம் தர மாட்டாங்க மேக்ஸிமம் பிராண்ட்ஸ். சில பிராண்ட்ஸ் தரலாம். பட் மேக்ஸிமம் பிராண்ட்ஸ் தரல. கெட்டிலுக்கு இது மாதிரி பண்ணி இந்த டோஸ்ட் இருக்கு.
இந்த சின்ன மிக்சருக்கு இதுக்கெல்லாம் தரதில்லை. மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கேரியபிள் ப்ராடக்ட் இது எல்லாமே, இதெல்லாம் நீங்களே கேரி பண்ணிக்கலாம். ஸோ கேரியபிள் ப்ராடக்ட்டுக்கு நம்ம டோர் ஸ்டெப் வாண்டி எதிர்பார்க்க கூடாது. இது கேரியபிள் ப்ராடக்ட், ஸோ நமக்கு டோர் ஸ்டெப் வாண்டி எதிர்பார்க்க வேணாம். டோர் ஸ்டெப் வாண்டி அதுலேயும் இல்லை. அதர்வைஸ் கிரைண்டர், மிக்சிஸ் இதெல்லாம் ஓகே, கேரியபிள் ப்ராடக்ட் கிடையாது. கேஸ் ஸ்டவ்ஸ் அதெல்லாம் கேரியபிள் ப்ராடக்டே கிடையாது. கண்டிப்பாக டோர் ஸ்டெப் வேணும்னு நம்ம கேட்கலாம். அடுத்து ப்ரைசிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி 1190 rupees, 1190 ரூபா. 1190 ரூபா கொஞ்சம் ப்ரைஸ் வந்து எக்கனாமியாக தான் இருக்குது. ரொம்ப அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ண முடியாது. எக்கனாமியாக இருக்க ப்ரைஸிங் கண்டிப்பாக ஒரு நல்ல ப்ரைஸிங் தான் நான் ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீ 2 இடத்துல இருந்து வாங்கலாம். ஒன்று வந்து அமேசான் அப்ளையன்சஸ் தமிழ் மூலியமாகவும், நம்ம சேனல் மூலியமாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே, அதாவது இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே நம்ம சேனலோட ஸ்பெஷல் ப்ரைஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அது கால் பண்ணி மறக்காமல் நீ ஸ்பெஷல் ப்ரைஸ் மூலியமாக வாங்கிக்கோங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் நம்ம இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து அந்த ஆன்லைன் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அந்த ஆன்லைன் லிங்க் யூஸ் பண்ணி வாங்கினீங்கன்னா நம்ம சேனலுக்கு ரொம்பவே சப்போர்ட்டுக்காக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா நீங்கள் சேனல் வந்து டேரெக்டாக வாங்கலாம், ஆன்லைன் லிங்க் மூலியமாக வாங்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறதாகவும் இருக்கும். அதர்வைஸ் வேறு ஏதாவது ப்ராடக்ட் உங்களுக்கு அன்பாக்சிங் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கெட்டில் யாராவது யூஸ் பண்ணிருக்கீங்களா, அந்த யூஸ் பண்ணுற யூசர் வந்து எப்படி இருக்கு இந்த கெட்டில், இல்லை இந்த கெட்டில் யாராவது வாங்க போகிறீங்களா, இந்த கெட்டில் வாங்குறீங்கன்னா என்ன ரேட்டுக்கு வாங்கி நல்ல ப்ரைஸுக்கு வாங்கிருக்கீங்களாங்கிறதுல கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதர்வைஸ் வேறு ஏதாவது ப்ராடக்ட் பண்ணணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் அந்த சப்ஸ்கிரைபையும் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், சிம்பிள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.